இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. உங்க எல்லார்கிட்டயும் சொல்றேன், லக்ஷ்மி என்னோட வைஃப் இல்ல, அவ என்னோட வைஃப் இல்லன்னு எனக்கும் நல்லா தெரியும். ஆனா எங்களுக்குள்ள ஒரு உறவு இருக்கு. அந்த உறவுக்கு பேர் இல்ல, ஆனா ஒரு பிணைப்பு இருக்கு. அதெல்லாம் எப்போ எப்படி வந்துச்சுன்னு எனக்கு எதுவும் தெரியாது. ஆனா அது இருக்கு. அதோட லக்ஷ்மி என்னோட உயிரை காப்பாத்திருக்கா. ஒவ்வொரு தடவையும் காப்பாத்திருக்கா. அதனால நானும் இவளுக்கு உதவி செய்யணுமோ, நான் இவளோட வாழ்க்கை பாழாக விட மாட்டேன். அதுக்காக என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்வேன். நான் உங்களோட பையன். அதனால நான் முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுல இருந்து மாற மாட்டேன். போத நீளம் பிடிவாதம் பிடிக்காத. இது பாரு, ரிஷி இல்லாம நீயும் சரி நானும் சரி இந்த வீடும் சரி வெறுமையா இருக்கும். தவன் இருந்து பெத்தெடுத்த புள்ளைய நீயே விலக்கி வைக்காத. நானும் அதைத்தான் விரும்புறேன்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஆனா நீங்க என்னதானே சொல்லுவீங்க? இந்த லட்சுமி ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இவ இங்க இருந்து போனா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடுமே. குழந்தைங்க பிடிவாதம் பிடிச்சா அதை நம்மால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஒரு அம்மாவா இருந்துகிட்டு நீ சொல்ல போனா நீ உண்மையிலேயே சந்தோஷப்படணும். நீ உன் பையனை நினைச்சு பெருமைப்படணுமா? இப்படி ஒரு நல்ல காரியத்தை அவன் செய்யறான். தான் உயிரை காப்பாத்தினவளோட உயிரை காப்பாத்த நினைக்கிறான். சரி, அத கூட எப்படி செய்ய நினைக்கிறான்? பெத்தவளை வருத்தப்பட வச்சா, மனச புண்படுத்தியா? மாம், இப்ப விஷயம் அது இல்ல. நான் உங்களுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன். ஆனா லக்ஷ்மியை நான் விட மாட்டேன். நான் லக்ஷ்மியை விட மாட்டேமோ. ஏன்னா நான் எனக்கும் அந்த கடவுளுக்கும் சத்தியம் பண்ணிருக்கேன். இப்ப நான் என்ன முடிவு எடுத்திருக்கணும், லக்ஷ்மிக்கு நான் என்ன வாக்கு கொடுத்திருக்கணும், அதை நான் நிறைவேற்றுவேன். என்னோட உயிரே போனாலும் சரி நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா என்னோட வாக்கு நான் மீற மாட்டேமோ. ஐம் சாரி. நீலம், ப்ளீஸ், தயவு செஞ்சு சொல்றேன், உன் பிடிவாதத்தை விடு. நீலம், ஒரே முறை நீ அவன் இடத்துல இருந்து யோசிச்சு பாரு, புரியும். அது எல்லாம் இருக்கட்டும். இந்த வீட்டுல நான் தானே பெரியவ. நான் உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேம்மா. இப்படி பண்ணாதீங்கம்மா. கடவுள்கிட்ட சத்தியம் பண்ணிருக்க லக்ஷ்மி, என் சத்தியத்தை நான் உடைக்க மாட்டேன்.